முக்கியமான டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது நிறைய ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு இஷ்யூ, ஒரு இஎன்டி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் அல்லது நேசல் கன்ஜஷன் அல்லது அலர்ஜி ரைனைட்டிஸ், இந்த மாதிரி நிறைய பேரில் இந்த ப்ராப்ளத்தை சொல்லுவாங்க. இதோட தமிழ் பேர் அப்படின்னு சொல்லக்கூடாது, மூக்கு நீர் பாய்தல் அப்படின்னு சொல்லலாம், அல்லது தும்மல் அப்படின்ற ப்ராப்ளமாக சொல்லிக்கலாம். இந்த விஷயம் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் மெசேஜாக நான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன சின்ன குழந்தைங்க, ஆக்சுவலி 6th 7th படிக்கக்கூடிய பிள்ளைங்களில் சிலருக்கு ஆரம்பிக்குது, அல்லது சிலருக்கு ஒரு 10th பிறகு ஆரம்பிக்குது, சில குழந்தைகள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக ஆன பிறகு அவங்க ஆரம்பிக்குது. மார்னிங் அவங்களோட முக்கியமான டியூட்டி என்னவாக இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்னவாக இருக்க முடியும்னா ஸ்டடீஸ் மட்டும்தான். காமனாக அவங்களோட பேசிக் டியூட்டிஸை பண்ணுறதுக்கு ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் தான் இந்த தும்மல் ப்ராப்ளம் அல்லது அலர்ஜிக் டிஸார்டர். சொல்ல மார்னிங் ஒருத்தங்க எந்திக்கிறாங்க, எந்திக்கும் போது நிறைய ஒரு மோட்டிவேஷனோடு எந்திப்பாங்க. கிளம்புனா இன்றைக்கி வந்து நிறைய கமிட்மெண்ட்ஸ் முடிக்கணும், அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு கிளம்புவாங்க. பட் மார்னிங்கே ஒரு 20-25 தும்மல் வருது, மூக்கில் இருந்து அப்படியே தண்ணி கொட்டுன்னு கொட்டுது அப்படின்னா ஃபஸ்ட்டு திங் அவங்க வந்து மூட் அப்செட் ஆகிடுவாங்க. டெஃபினட்டாக மூட் அப்செட் ஆகிடுவாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு டயர்டு, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃபீவர் வந்தால் எந்த மாதிரியான சிரமம் இருக்குமோ அதே மாதிரியான ப்ராப்ளத்தில் இருப்பாங்க. யூஸ்வலாக இந்த ப்ராப்ளம் வந்து எதனால் இம்பார்ட்டண்ட்டாக நான் நினைக்கிறேன் அப்படின்னா, சாதா ஒரு தும்மல் தானே அப்படின்னு வந்து இதை கண்டிப்பாக விட்டுட்டோம் அப்படின்னா, கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா, இதோட அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆஸ்மாட்டிக் ப்ராப்ளம் அப்படின்ற ப்ராப்ளத்துக்கு கொண்டு போகுது நிறைய பேருக்கு. ஆக்சுவலி ரியலாக ஆஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடியது தனி நோய், அதுக்கும் இந்த ப்ராப்ளத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. என்னென்னா திடீர்னு வந்து மூச்சு குழாய் சுருங்கி போகிற நிகழ்ச்சி தான் ஆஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதில் என்ன நடக்குது அப்படின்னா, ரியல் ஆஸ்மா கிடையாது. மூக்கிலேருந்து வரக்கூடிய அந்த வாட்டர் கண்டென்ட், அந்த ஃப்ளூயிட் கண்டென்ட்டு யூஸ்வலாக பகலில் தும்மும் போது இருமும் போது அந்த மூக்கை வந்து என்ன பண்ணிடுறோம், நம்ம கிளியர் பண்ணி எடுத்துகிறோம். ஓகேவா? இதே அந்த செக்ரிஷன் நம்ம படுத்திருந்தாலோ அல்லது ரெஸ்டில் இருக்கும்போதோ நம்ம மூக்கோட பின் துவாரம், அதாவது தொண்டை பகுதிக்குள்ளாடி மூக்கில் ஒரு துவாரம் ஓப்பன் ஆகும். மூக்குக்கு வந்து 2 ஓப்பனிங் நம்ம வெளியே இருக்குது, இன்னொரு ஓப்பனிங் வந்து தொண்டைக்குள்ளாடி திறக்கும். அந்த தொண்டைக்குள்ளாடி திறக்கக்கூடிய அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃபேரிங்ஸ் ரீஜனில் சொட்டா இந்த திரவம் வந்து உள்ளே போகுது. அது என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் திரவம் வந்து நம்ம இரைப்பைக்குள்ளாடி உணவு குழாய் வழியாக போயிடும். இன்னொரு பார்ட் திரவம் என்ன ஆகும் அப்படின்னா மூச்சு குழாய்க்குள்ளால போகுது. இந்த மூச்சு குழாய்க்குள்ளாடி ஆக்சுவலி ஏர் மட்டும்தான் போகணும். பட் இந்த ஏரை தவிர இந்த ஃப்ளூயிடு ட்ராப் பை ட்ராப்பாக போகும்போது அந்த மூச்சு குழாய்க்குள்ளாடி அலர்ச்சி அப்படின்ற கம்ப்ளைண்ட் வருது, அதாவது இன்ஃப்ளாமேஷன் ஏற்படுது. இதுக்கு என்ன பேர் அப்படின்னா பிராங்கைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிராங்கைட்டிஸ் ஒரு ஆளுக்கு வருது அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆரம்பிக்கும்னா இருமல் வரும், அதுக்கப்புறமா லாங் இருமல் வரும், இது கண்டினியூஸ் ஆகும். ஸோ இந்த பிராங்கைட்டிஸ் ஏரியாவில் பிராங்கைட்டிஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அந்த டைம்லையும் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கிடைக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, சின்ன மூச்சு குழாய்கள், அதாவது பிராங்கியோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட எண்டு வந்து லங்ஸுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அல்வியோலைஸ்ன்னு சொல்லக்கூடிய பார்ட், அந்த அல்வியோலைஸ் பார்ட்டுக்குள்ளாடி அது செட் ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரு பெர்மனண்ட் டேமேஜ் அல்வியோலைஸில் ஏற்படுத்துறதுக்கு சான்ஸ் உண்டு. இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏர்லியராக சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது மட்டும்தான் இதோட முக்கியத்துவம். யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆளுக்கு வந்து தும்மல் வருது அல்லது மூக்கில் இருந்து தண்ணி ரொம்ப கொட்டுது அப்படின்னா நியர்பை டாக்டர்ஸை மீட் பண்ணுவாங்க. அவங்க வந்து பர்டிகுலர் ட்ரக்ஸ், யூஸ்வலாக வந்து ஆன்டி அலர்ஜிக் ட்ரக்ஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. லேட்டராக என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு 3 மாதம் 4 மாதம் சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஏதாவது ஒரு டாக்டரை மீட் பண்ண போவாங்க. மீட் பண்ண போகும்போது அவங்களோட ட்ரீட்மெண்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, நேசல் ஸ்ப்ரே அல்லது நேசல் ட்ராப்ஸ் இந்த மாதிரியான சில மெடிசின்ஸ் கொடுப்பாங்க. இதில் வந்து ஸ்டீராய்டு சேர்ந்த மருந்துகளும் இருக்குது, ஸ்டீராய்டு இல்லாத மருந்துகளும் இருக்குது. ஸோ நம்ம ஆக்சுவலி டெய்லி வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் நிறைய ஸ்கூல் காலேஜ் பிள்ளைங்கள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க.
ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் இது சேம் ப்ராப்ளம் தான், நம்ம டிஸ்கஸ் பண்ண அந்த ப்ராப்ளம் தான். அவங்க வந்து ஒரு ENT டாக்டரை மீட் பண்ணும்போது அவங்க சர்டன் ட்ரக்ஸ் கொடுத்துட்டு நேசல் செக்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு ட்ராப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஒரு ஸ்டீராய்டல் ட்ராப்ஸு. இந்த ஸ்டீராய்டு ட்ராப்ஸு மூக்குக்கு பயன்படுத்தும் போது அதோட மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, நாள்பட்ட, அதாவது ஃபியூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னா, நார்மல் ட்ராப்ஸில் எதுவுமே இது வந்து ஒர்க் ஆகாமல் இந்த மாதிரி ஹார்டான மெடிசனில் மட்டும்தான் ஒர்க் ஆகும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ரெசிஸ்டன்ட் ஃபார்ம் ஆகுது, நார்மல் மெடிசனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாத ஒரு சிச்சுவேஷன் வருது. ஸோ இதை வந்து ப்ரிவென்ட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, இப்போ நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சித்தா ட்ரீட்மெண்ட்டில் இந்த பர்டிகுலர் இஷ்யூவுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். நம்ம இதை எப்படி டீல் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2 விதமாக பண்ண போகிறோம். ஒன்று வந்து அந்த செக்ரீஷன்ஸை கம்மி பண்ணுறதுக்கான மெடிசின்ஸ், அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமாக உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை குறைய விடாமல் பாதுகாக்கக்கூடிய மெடிசின். இந்த 2 விஷயமே நம்ம இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ தும்மல் அல்லது மூக்கு ஒடுதலை மட்டும் நிப்பாட்டுறதுக்கான மெடிசின் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, ஒரு 2 டேஸ் இல்லைன்னா 3 டேஸுக்குள்ளாடி சேம் ப்ராப்ளம் வந்து ரிப்பீட் ஆகுது. ஸோ இதுக்காக நம்ம பாடியோட இம்யூன் சிஸ்டத்தை டெவலப் பண்ணுறதுக்கான சில ட்ரக்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கு இன் அடிஷன் டு தட், இதுக்கு தவிர நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பாடியில் நாமாவே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை குறைய வைக்கிறதுக்குள்ள சில ஸ்டெப்ஸை வந்து தவிர்க்கணும். நிறைய குழந்தைகள் மார்னிங் டிஃபன் வந்து சாப்பிட்றது கிடையாது. மார்னிங் டிஃபன் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், அவங்க வந்து என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க பாடியில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் மெக்கானிசம், அதாவது பாடியில் உள்ள டிஃபென்ஸ் மெக்கானிசம் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகாமல் அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாமல் மார்னிங் டிஃபன் சாப்பிடாமல் இருக்கும்போது வயிற்றோட உள்பக்கத்தில் கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் ஃபார்ம் ஆகுது, அல்சரேஷன் ப்ராப்ளம் ஃபார்ம் ஆகுது. ஸோ ஒன்ஸ் வந்து வயிற்றுக்குள்ளாடி அல்சரோ அல்லது இந்த மாதிரி கேஸ்ட்ரைட்டிஸோ ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா, அதுக்கு அப்புறமா நார்மலாக நம்ம எவ்வளோ விரும்பி சாப்பிட்டாலும் நம்ம பாடி அதை ஏற்றுக்காது அப்படின்ற ஒரு காம்ப்ளிகேஷனுக்கு வருது. ஸோ ப்ராப்பராக அந்த டைமுக்கு ஃபுட்டை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தையும் பண்ணிவிட்டு, சித்தாவில் இருக்கக்கூடிய இம்யூன் பூஸ்டர்ஸ் மெடிசனை யூஸ் பண்ணிவிட்டு, அதுக்கு அடிஷ்னலாக அவங்க சிம்டம்ஸை குறைக்கிறதுக்கான மெடிசின்ஸையும் நம்ம பயன்படுத்தும் போது கிராஜுவலாக தொண்டைக்குள்ளாடி, அவங்களுடைய மூச்சுக்குழாய்க்குள்ளாடி, அல்வியோலிஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே ரிவர்ஸ் ஆகுது. கிராஜுவலாக அந்த சிம்டம்ஸ் எல்லாம் குறைஞ்சி அவங்க நார்மலுக்கு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் டோட்டல் ப்ராப்ளமே ரிவர்ஸ் ஆகி ஒரு நார்மல் சிச்சுவேஷனுக்கு வர்றதுக்கான ஒரு நமக்கு ஒரு நன்மை இதில் கிடைக்குது. ஸோ டோட்டலாக சித்தாவில் நம்ம இதை எப்படி டீல் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நோய் எதிர்ப்பு தன்மையை கண்டிப்பாக குறையாமல் பார்த்துக்கிறதுக்கான அட்வைஸ், தென் நோய் எதிர்ப்பு சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான இம்யூன் பூஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிசின், தென் சிம்டம்ஸை குறைக்கிறதுக்கான மெடிசின்ஸ். இந்த 3 விஷயத்தையுமே அட் எ டைம் நம்ம பண்ண போகிறோம். டெஃபினட்டாக இவங்களோட ப்ராப்ளம், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சஃபர் ஆகக்கூடிய நிறைய குழந்தைகள், அப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ், யங் அடல்ட்ஸ், இந்த மாதிரியான பலரோட ப்ராப்ளம் வந்து இந்த மாதிரி ரிகவரி பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. கண்டினியூஸாக ஸ்டீராய்டல் மெடிசின்ஸோ அல்லது கண்டினியூஸாக வந்து சில இன்ஹேலர்ஸோ யூஸ் பண்ணி ஃப்யூச்சர் மொத்தமாகவே அதை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.